அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் 124 உறுப்பு நலன் அழிதல். குறள் 1231. சிறுமை நமக்கொழிய சேட் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். இதன் பொருள், இத்துன்பத்தை நமக்கு விட்டுவிட்டு தொலைவில் உள்ள நாட்டுக்கு சென்ற காதலரை நினைந்து அழுதமையால் அழகு இழந்த கண்கள் நறுமலர்களுக்கு தோற்று நாணுகின்றன. குறள் 1232. நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். இதன் பொருள், நிறம் மாறி கண்ணீர் வடிக்கும் கண்கள். நாம் விரும்பிய காதலர் நமக்கு அன்பு செய்யாத தன்மையை பிறருக்கு சொல்வன போல் உள்ளன. குறள் 1233. தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தநாள் வீங்கிய தோள். இதன் பொருள், கூடியிருந்தபோது பருத்திருந்த தோள்கள் இப்போது மெலிந்திருப்பது கணவர் என்னை விட்டு பிரிந்ததை பிறர்க்கு அறிவிப்பதற்காக போலும். குறள் 1234. பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோள். இதன் பொருள், கணவரை பிரிந்து வாடுவதால் தம் அழகை இழந்துவிட்ட தோள்கள் தம் பருத்த தன்மை நீங்கி வளையல்களும் கழன்று விழுமாறு ஆகிவிட்டன. குறள் 1235. கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். இதன் பொருள், வளையல்களோடு பழைய அழகையும் இழந்துவிட்ட தோள்கள் என்னை பிரிந்த கொடியவரின் கொடுமையை வெளிப்படுத்துகின்றன. குறள் 1236. தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியர் என கூறல் நொந்து. இதன் பொருள், வளையல்கள் கழலும்படி என் தோள்கள் மெலிவதை பார்த்த ஊரார் என் கணவரை கொடியவர் என்று சொல்வது கண்டு வருந்துகின்றேன். குறள் 1237. பாடு பெறுதியோ நெஞ்சே குடியார்க்கென் வாடுதோள் பூசல் உரைத்து. இதன் பொருள், நெஞ்சே, என்னை பிரிந்த கொடியவருக்கு என் தோள் மெலிவால் ஏற்பட்ட பழியை எடுத்துச் சொல்லி பெருமை கொள்வாயா. குறள் 1238. முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடி பேதை நுதல். இதன் பொருள், இறுகத் தழுவிய கைகள் சற்று தளர்ந்த அளவிலேயே அழகிய வளையல்கள் அணிந்த இந்த பேதையின் நெற்றி
பசலை பூத்தது. குறள் 1239. முயக்கிடை தன்வழி போழ பசப்புற்ற பேதை பெருமழை கண். இதன் பொருள், இறுக்கமான தழுவலுக்கு நடுவே குளிர்ந்த காற்று புகுந்த அளவிலேயே பேதையின் பெரிய குளிர்ந்த கண்கள் நிறம் மாறிவிட்டன. குறள் 1240. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உள் நுதல் செய்தது கண்டு. இதன் பொருள், காதலியின் ஒளி பொருந்திய நெற்றி பசலை நிறம் உற்றதை கண்டு அவளது கண்களின் பசலையும் பெரும் துன்பம் அடைந்துவிட்டது. அதிகாரம் 125. நெஞ்சொடு கிளத்தல். குறள் 1241. நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து. இதன் பொருள், நெஞ்சே, காதலால் வளர்ந்த இத்துன்ப நோயை தீர்க்கும் மருந்து ஏதாவது ஒன்றை நீ நினைத்து பார்த்து எனக்கு சொல்ல மாட்டாயோ? குறள் 1242. காதல் அவர் இலர் ஆக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு. இதன் பொருள், நெஞ்சே, வாழ்வாயாக. அவர் என்னிடம் அன்பு இல்லாதவராக இருக்க நீ மட்டும் அவரை நினைத்து வருந்துவது அறியாமையாகும். குறள் 1243. இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல். இதன் பொருள், நெஞ்சே, இங்கே இருந்து கொண்டு அவரை நினைத்து வருந்துவது ஏன்? இரக்கத்தோடு என்னை நினைக்கும் நினைப்பு துன்ப நோய் செய்த அவருக்கு இல்லையே. குறள் 1244. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர்காணல் உற்று. இதன் பொருள், நெஞ்சே, இந்த கண்கள் அவரை காண வேண்டும் என்று என்னை பிடுங்கி தின்னுகின்றன. ஆகவே இவற்றையும் சேர்த்துக்கொண்டு நீ அவரிடம் போய்ச் சேர். குறள் 1245. செற்றார் என கைவிடல் உண்டோ நெஞ்சே யாம் உற்றால் உறாதவர். இதன் பொருள், நெஞ்சே, நாம் விரும்பினாலும் நம்மிடம் வராத தலைவர் நம்மை வெறுத்தார் என நினைத்து கைவிட்டுவிட நம்மால் முடியுமோ? குறள் 1246. கலந்து உணர்த்தும் காதலர் கண்டால் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சு. இதன் பொருள், நெஞ்சே, கூடிக் கலந்து ஊடலை நீக்கிய
தலைவரை பார்த்த அப்போது வெறுக்காமல் இப்போது பொய்யாக சீற்றம் கொள்கிறாய்? குறள் 1247. காமம் விடு ஒன்றோ, நான் விடு நன்னெஞ்சே, யானோ பொறேன் இவ்விரண்டு. இதன் பொருள், நல் நெஞ்சே, ஒன்று காதலை விட்டுவிடு அல்லது வெட்கத்தை விட்டுவிடு. இரண்டையும் என்னால் தாங்க முடியாது. குறள் 1248. பரிந்தவர் நல்கார் என்று இயங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு. இதன் பொருள், நெஞ்சே, காதலர் இரக்கம் காட்டமாட்டார் என்று ஏங்கி அவர் பின்னே அலைகிறாயே, உன் அறிவின்மையை என் என்பது. குறள் 1249. உள்ளத்தார் காதலவராக உள்ளி, நீ யாருழை சேரியன் நெஞ்சு. இதன் பொருள், என் நெஞ்சே, காதலர் உன் உள்ளத்தில் உள்ளவராக இருக்கும்போது நீ அவரை நினைத்து யாரிடம் தேடிச் செல்கின்றாய்? குறள் 1250. துன்னா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா, இன்னும் இழத்தும் கவின். இதன் பொருள், நம்மிடம் இருக்காமல் கைவிட்டு சென்ற காதலரை நெஞ்சில் வைத்திருக்கும் போது இன்னும் மெலிந்து அழகை இழந்து வருந்துகின்றோம். அதிகாரம் 126. நிறை அழிதல். குறள் 1251. காமக்கணிச்சி உடைக்கும் நிறை என்னும் நாணுத்தாள் வீழ்த்த கதவு. இதன் பொருள், வெட்கம் என்னும் தாழ்பால் போடப்பட்ட மன அடக்கம் என்னும் கதவை காதல் என்னும் கோடாரி உடைத்துவிடும். குறள் 1252. காமம் என ஒன்றோ கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். இதன் பொருள், காதல் என்பது இரக்கமில்லாமல் நள்ளிரவு வேளையிலும் என் நெஞ்சை ஆட்டிப் படைக்கிறது. குறள் 1253. மறைப்பேன் மண் காமத்தை, யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும். இதன் பொருள், நான் காதலை மறைத்து விடுவேன், ஆனால் அது முன்னறிவிப்பு இல்லாமல் தும்மலை போல அல்லவா வெளிப்பட்டு விடுகிறது. குறள் 1254. நிறையுடையேன் என்பேன் மண், யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும். இதன் பொருள், நான் மனக்கட்டுப்பாடு உடையவள் என நினைத்தேன், ஆனால் என் காதலோ நான் மறைப்பதையும் மீறி பொது இடத்தில் வெளிப்பட்டு விடுகிறது.
குறள் 1255. செற்றார்பின் செல்லா பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்று அன்று. இதன் பொருள், வெறுப்பவர் பின்னால் செல்லாதிருக்கும் பெருமிதம் காதல் நோய் கொண்டவர் அறிந்து கொள்ளக்கூடியது அன்று. குறள் 1256. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர். இதன் பொருள், வெறுப்பவர் பின்னால் செல்லுதல் வேண்டும் என்று என்னை வருத்துகிற துன்பம் எப்படிப்பட்டது, இரக்கத்திற்கு உரியது. குறள் 1257. நானென ஒன்றோ அரியலம் காமத்தால் பேணியார் பெட்பச் செயின். இதன் பொருள், நாம் விரும்பிய கணவர் நம்மை விரும்பி நாம் விரும்பியவற்றை செய்தால் நாணம் என்பதையே நாம் அறிய மாட்டோம். குறள் 1258. பன்மாய கள்வன் பணிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. இதன் பொருள், பலவகை மாயச் செயல்களை செய்யும் கள்வரான நம் கணவரின் பணிவுமிக்க பேச்சுகள் அல்லவா நம் பெண்மையை அழிக்கின்ற படைக்கருவிகள் ஆயின. குறள் 1259. புலப்பல் எனச் சென்றேன் புள்ளினேன் நெஞ்சம் கலத்தல் உருவது கண்டு. இதன் பொருள், கணவரோடு பிணங்கி நிற்போம் என்று சென்றேன், ஆனால் என் நெஞ்சம் அவரோடு சேர்ந்து விட்டதை பார்த்து அவரை தழுவிக்கொண்டேன். குறள் 1260. நினம் தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனல். இதன் பொருள், கொழுப்பை தீயில் இட்டால் போன்று உருகும் நெஞ்சுடையவர்க்கு முதலில் ஊடி பின்னர் கூடுவோம் என்னும் உறுதி உண்டாகுமோ? நன்றி, வணக்கம்.